ஒரு ஒன் டேப் சேலஞ்ச் பண்ணு ப்ரோ. ஒன் டேப்பா? எத்தனை ஒன் டேப் அடிக்கணும் நண்பர்களே, கரெக்டா சொல்லுங்க. சேலஞ்ச் ஒன் டேப் எத்தனை சேலஞ்ச் அடிக்கணும், எத்தனை கில்லு, எத்தனை இது அடிக்கணும்? 5 அடிக்கிறேன், மினிமம் வந்து 3. சரியா? 3க்கு கீழே அடிச்சுட்டேன்னா அறுத்து கிளிங்க என்ன. சரியா? என்ன திட்டுங்கடா, எனக்கு அப்பதான் மானம் வரும். Two seconds later. போடுறேன் ப்ரோ. நண்பர்களே அடிச்சேன் நானே.